நம்ம வண்டி நாங்களே முடிஞ்சா எங்கிட்டடி போச்சு நம்ம வண்டி நாங்களுதுப்பா பிரேக் அப்படி ABC டிரைவர் சொல்லலாமா இந்த வண்டி முன்னாடி போகணும் எடுத்து ஓட்டினா அவரோட ஏதா ஓட்டுறா இதானே நீ பொறுமையா இருங்கடா யார அவசரப்பட வேண்டாம் இந்த தட்டல அவர் எடுக்கறாருன்றேன் இன்னும் கொஞ்சம் பின்னாடி இந்த பதில வரமா கொஞ்சம் விலை வந்தாரு சொல்லிட்டேன் சரி போனவே இப்ப இருக்கான் பாரு அப்ப நிக்க மாட்டேங்கறா இந்த தட்டறா இது கன்ஃபார்மா சொல்றேன் பந்தேது வரையான கேக்குறேன் டிரைவர் உள்ள ஒட்டறமா இருக்கு நிப்பாட்டி விட்டு ஐ மார்க்கெட் அங்க இறங்கனே டக்குனா மால சும்மா வந்து போறாங்க பண்றாங்க நம்மாலே பண்றது வீடியோ இத நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போவோம் நீ அப்புறம் எடுத்துக்க அப்படினா ஏத்திரமே அண்ணே ஏறாது ஆனா ஒரு கல்ல போடலாம்ல இல்ல இதுயா பெருசா கல்லு பெருசா கல்லு ஒரு அடுத்த டிரைவர் மாமா நீ போய்ட்டார் அடுத்த டிரைவர் வண்டியை கோக்காம வர மாட்டாங்க அண்ணே முத்துராம் அண்ணே களத்துல நீங்க இறங்குனா தான் சரியா வரும் அண்ணே லைவ் போடுங்க உங்களே வந்துட்டாரு இங்க வர வெயில் அடிக்குறாளே அவரு அண்ணே வலிக்கிட்டே போகுது நிறுத்த முடியல அவரால லோடு இருக்குலடா லோடு வேற இருக்கு ஆமா போடா உங்க உயிர்லாம் இங்க என் கால்ல இருக்குடி எங்க அதை எடு நகலுது வண்டி நகலுதா ஏய் டி அவர் கூப்பிடுறா நான் மிதிச்சிருக்கேன் நான் பிரேக்லாம் இல்ல இப்போ விட்டா அது போகாதுல்ல வெயிட்டு தான் இல்லை இவனு பாப்கார்ன் எடுத்து போடுறா சும்மா நிற்கிறே கல்லு நீ ட்ரேக்கில் அந்த காலவே எடுத்துறாவே நீ கல்லை வச்சுட்டு போனேன் இங்கே அட்டை பிடிச்சிருக்காது ஆல்பர்ட் கையெல்லாம் வர்றாங்க களத்தில் இறங்கிய மிரட்டனில்லை கைஸ் களத்தில் இறங்கிய மிரட்டனில்லை கைஸ் இந்தா கோயிங் ஆன் அடிக்க ஆரம்பிச்சதுல எப்படி இருக்குன்னு இப்படி இருக்கும்னா வரும்போது தரையோட தர ஆயிடுச்சு என்னத்தான் அங்கேயும் அப்படிதான் இருக்க ஊட்டி கொடுக்கணும் ஏய் உன் கையில 2 கல்ல எடுத்து போடுறா இல்லையா நல்ல செங்கட்டி பிடிச்சி இருக்கிறாப்ல ignition off ஆம்புலன்ஸ் வருது எங்க அங்கே வண்டி கிளம்பிடுச்சு போ கண்ணாடி விட சொல்றேன் எல்லாருக்கும் மண்ணு அடிச்சுருவாங்க ஏன்டா அப்படி பண்றீங்க வர சொல்லு அண்ணே வாணே எவ்வளோ நேரம் தான் இருக்கு வீடியோ லாரி தான் இந்த லாரி நல்ல
அவர் கையே தெரியல, மேலே காட்டுங்க.